இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. நான் உன்னை ஆரம்பத்துல எவ்வளவு வெறுத்த ஞாபகம் இருக்கா உனக்கு? ஆனா அந்த வெறுப்பை எல்லாம் தாண்டி நான் உன்னை அவ்வளவு லவ் பண்ணடா. ஏய், உங்க அம்மா உன் மேல வச்சிருந்த அன்பை விட என் அன்பு பெருசு, அப்படிதான் சொல்ல முடியும். ஏய், நான் உங்களை பைத்தியமா இருந்தேன்டா. கூட இப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? கண்மணிக்கு குழந்தை பிறந்து 6 மாசத்துல நானுமே கர்ப்பமாகணும். புள்ளைய வயிற்றுல சுமக்குறேன்னு அவ்வளவு ஆசை. பிறக்க போற குழந்தை உன்ன மாதிரி சுட்டியா ஒரு ஆம்பளை புள்ளையா இருக்கணும். அந்த குழந்தைக்கு எங்க அண்ணனோட பேரை வைக்கணும். நமக்கு நடுவுல ஒரு புள்ள வந்தாலும் நம்ம 2 பேருக்குள்ள இருக்கிற அந்யோன்யம் எப்பவும் ஒரு துளை கூட குறைய கூடாது. எப்பவும் உன் மடியில நான் தலை வச்சு படுக்கணும். நானே என் குழந்தையும் உன் மடியில தலை வைக்கிறதுக்கு அவ்வளவு சண்டை போடணும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பீச்லயும் நான் கைய கோர்த்துட்டு போய் நடக்கணும். ஐ லவ் யூ மானோட சத்தம் போட்டு சொல்லணும்னு அவ்வளவு ஆசை. இப்படி எத்தனை ஆசை கனவு இப்படி எல்லாத்தையுமே சுக்குநூறாக்கிட்டியடா. நான் கூட வாழ போற கடைசி நிமிஷம் வரைக்கும் எப்பெல்லாம் வாழ போறேன்னு என் மனசுல பகல் கொண்டு கட்டி வச்சிருந்தேன் தெரியுமா? உனக்கு கோடி மொத்தம் கொடுக்கணும், நீ எனக்கு அதை விட அதிகமான மொத்தம் கொடுக்கணும்னு நினைச்சேன். யார் நம்ம 2 பேர்ல அதிகமா லவ் பண்றாங்கன்னு போட்டு வச்சுக்கணும்னு நினைச்சேன். வயசாகி கை காலெல்லாம் தளர்ந்து போனதுக்கு அப்புறமும் உன் மேல இதே அளவு பைத்தியமா இருக்கணும்னு நினைச்சேன். உன் மேல எனக்கு இருக்கிற பைத்தியக்காரத்தனம் கொஞ்சம் கூட குறைஞ்சிடக்கூடாதுன்னு அவ்வளவு ஆசை. உனக்கு வர முதல் நரைக்கு டை அடிச்சு அதை ரசிக்கணும்னு நினைச்சேன். நீ சாகுறதுக்கு சரியா ஒரு 30 செகண்ட் முன்னாடி நான் செத்துறணும்னு கூட ஆசைப்பட்டிருக்கேன். அவ்வளோ கனவுடா, அவ்வளோ கனவு. இப்படி எல்லாத்தையும் ஒரே நாள கொண்டுட்டல நீ. கொண்டுட்டியடா. உன்னை எப்படி என்னால மன்னிக்க முடியும்? உன்னை மன்னிச்சாலும் நான் இழந்ததை உன்னால திரும்ப தர முடியுமா? தர முடியுமா? இல்ல நான் இழந்ததை வெளியில சொல்ல முடியுமா? நீ ஒரு கொலைகாரன் மட்டும் இல்லடா, நீ ஒரு துரோகி. அதெல்லாம் என்னால மன்னிக்கவும் முடியாது, உன்னை மன்னிச்சு ஏத்துக்கவும் முடியாது. தயவு செஞ்சு இந்த ஃபீலிங்ஸோட நீ என் பக்கத்துல வராத.